வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அரிசியை வச்சு ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம பச்சரிசி எடுத்துக்க போகிறோம். நான் 1 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். 1.5 மணி நேரம் கழித்து இதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம். தேங்காய் 1/2 கப்பு, பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், 3 ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை 3யுமே மிக்சியில் சேர்த்துக்கோங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, ஏலக்காய் இதை நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அரிசி இதில் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நல்லா தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு நம்ம இனிப்புக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். 1 டம்ளர் பச்சரிசிக்கு 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கிறேன் மிக்சியில் ஃபஸ்ட்டு அதை அரிசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்து கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கதை இப்போ இதில் ஊற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ஈவனாக அந்த நெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதாவது இதோட பதம் நம்ம இதை நல்லா வேக வைக்கிறப்ப அது கடாயில் ஒட்டாமல் வர முடியும். இது மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்கள் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய, ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இனிப்பு. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா அது கடாயில் ஒட்டாமல் பதம் வர முடியும். நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒட்டாமல் பதம் வரப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் இந்த வீடியோஸ் சொன்ன அளவே நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாற்றாமல் இதே அளவுக்கு நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரொம்ப அருமையாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் கடாயில் ஒட்டாத அளவுக்கு பதம் வந்துட்டுருக்கு. இது மாதிரி செய்யும்போது கொஞ்சம் பதம் மிஸ் ஆகாமல் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது மாதிரி கையில் ஒட்டாமல், இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பால் மாதிரி பண்ணால் கூட அது கையில் ஒட்டலை. இப்போ பதம் கரெக்டாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தட்டில் இது மாதிரி நெய் தேய்ச்சி இந்த பிளேட்லேயே இதை போட்டு இது மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்ஸில் நம்ம இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஷேப்லேயும் நம்ம இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணி கொடுத்தோன்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்க மற்ற ஸ்வீட் ரெசிபீஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.